ஹலோ மக்களே, வீட்லேயும் பாடிக்கு நல்லா ஹெல்தி எனர்ஜியும் தர அழகான ஸ்மெல் அப்படி வர்ற ஹெர்பல் டீ தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க டீ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி 3 பேருக்கு டீ ரெடி பண்ண போகிறேன். அதனால் 2லேருந்து 2.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா அதோட ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இடிகளில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். இஞ்சி பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு தட்டிட்டு வச்சுருக்கேன்ட்டு. இப்போ வந்து இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம டீயும் போட போகிறோம். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நல்ல டீடாக்சிங் ஏஜென்ட்டாக வேலை பார்க்கும். ஸோ அது வந்து நம்ம டீயில் சேர்த்துக்கிற போது ரொம்பவே நல்லது தான் நம்மளுக்கு. இதுக்கப்புறமா வந்துட்டு ஃபுல்லாக எல்லா இஞ்சியும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் 2லேருந்து 3 ஏலக்காய் நல்லா தட்டிட்டு அதோட தோலை எடுத்துட்டேன். அது எதனாலனா மல்லிப்பொடியில் வந்து ஏலக்காய் தோலோடு சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே இருக்க பவுடரை மட்டும் நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு துளசி வெளியிலேருந்து எங்கள் வீட்டிலேயே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். வீட்டில் எப்போவுமே துளசி செடி வச்சுருக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து மல்லிப்பொடி எனக்கு ஊர்லேருந்து அம்மா கொடுத்து விட்டாங்க. இதில் வந்துட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய் எல்லாமே கலந்துருக்காங்க. இந்த இது 1 ஸ்பூன் போட்டாலே போதும், நீ இதெல்லாம் போட வேண்டாம் அப்படி சொன்னாங்க. இருந்தாலும் சரி இதெல்லாம் போட்டு பார்க்கலாமே, ஸ்மெல் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக வேண்டி நான் மற்றதும் உள்ளே ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து எவ்வளோ சேர்க்குறோன்றது நம்மளோட இஷ்டம் தான். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் வந்து டீ தூள், நான் வந்து 3 ரோசஸ் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக சர்க்கரை, நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். 2.5லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ எதுவுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இல்லை, அதில் ரொம்ப தூசி இருக்கிறதுனால நான் வந்து ஒயிட் சுகரே யூஸ் பண்ணிக்கிறேன். 3 பேருக்குன்றதுனால நான் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன் உள்ளக்க. நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அதை நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சிடலாம். டீ போடுறதுக்கு வந்து ஸ்டவ் எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ டீ அவாய்ட் பண்ணிவிட்டு காஃபிக்கு போகிறாங்க. அதுவும் வந்து இன்ஸ்டன்ட் காஃபிக்கு போகிறாங்க. அது ரொம்பவே தப்பான விஷயம். ஆனால் அவங்க வந்து பாத்திரம் வளர்க்க கஷ்டமாக இருக்குன்றதான் மெயின் விஷயமா சொல்கிறாங்க. காஃபினா அப்படி இல்லை, பாலை கொதிக்க வச்சோடனே வேலை முடிஞ்சிடும், அப்படியே காஃபி பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். இது அப்படி கிடையாது. இதை ஒன்று ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பாலை தனியாக கொதிக்க வச்சு 2-3 பாத்திரம் வளர்க்க வேண்டியிருக்கு. டீ பாத்திரத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுது அப்படிங்கிறாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் டீ போட்டிங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆகாது. அது போக உடனே க்ளீன் பண்ணிட்டாலும் ஸ்ட்ரெயின் ஈஸியாகவே போயிடும். ஸோ டீ வந்து நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆனால் நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமேவும் அதோட எசன்ஸ் வந்து அதில் வெளியிடுற வரைக்கும் நம்ம நல்லா பாயில் பண்ண விட்டுறணும். லோ ஃப்ளேமில் வைக்கிறது தான் எப்போவுமே நல்லது. நான் வந்து டீ ஃபுல்லுமே வந்து லோ ஃப்ளேமில் தான் போடுவேன். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிருந்தான், இருந்தாலும் லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணுவேன். இப்போ நம்மளோட டீ நல்லாவே பாயில் ஆகி வந்துருச்சு. நம்ம வந்து 2 டம்ளர் தண்ணி வச்சோம். இப்போ இது வந்து மேக்ஸிமம் 1.25லேருந்து 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து காய்ச்சின பால் வந்து 1 டம்ளர் அளவுக்கு நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்கள் வந்து கலரை வச்சே நீங்கள் பார்த்துடலாம் எந்த அளவுக்கு சேர்த்துடணும் அப்படின்ட்டு. ஓவராக தண்ணியாக இருக்கா இல்லை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கா, இது எல்லாமே நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இதுவுமே வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு நான் பாயில் ஆக விடுறேன். எதுக்கு, பால் காய்ச்சினது தானே அப்படியே கொதிக்க விட்டுடலாமே அப்படின்னா அந்த ஸ்மெல்லும் அந்த இதுவும் வந்து நார்மலாக கிடச்சிடாது. அந்த அரோமான்றது நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். ஸோ நல்லா பொங்கி வரணும். அதை சட்டி விட்டு வெளியில் வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நல்லாவே அதை கொதிக்க விடலாம் உள்ளவேவும். இப்போ நானும் நல்லாவே கொதிக்க விட்டுருக்கேன். நம்ம வந்து வேலை பார்க்குறது கஷ்டப்பட்டுட்டு இதெல்லாமே பண்ணாமல் காஃபி இப்படியெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் செலவழிக்க வேண்டியதாக வரும். அது போக நம்ம பாடியை அந்த பெயினை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த வேலை எவ்வளவோ பெட்டர். நல்லா கொதிச்சோடனேவோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். நம்ம ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆற விட்டு ஸ்நாக்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அந்த சுட சுட அந்த அரோமா, அந்த துளசியோட வாசனை, சுக்குமல்லியோட வாசனை இதெல்லாத்தோட சேர்த்து குடிக்கும்போது அப்பா ஒரு ஃபீல் கிடைக்கும் பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், உங்கள் ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ ஆஃபீஸ்லேருந்து ரிட்டன் வரும்போதோ இல்லை மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சாலும் அந்த டயர்ட்லேயும் சரி இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதும் சரி, நீங்கள் அவங்களுக்காக கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது அந்த எஃபர்ட்டோட சேர்த்து அதோட டேஸ்ட்டும் அவங்கள எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு பவுடரை கட் பண்ணி அதுலேருந்து ரெடி பண்ணி கொடுக்குறதும் நான் வந்து நெகட்டிவ்னு சொல்லலை, பட் இது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்ல வரேன். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.